ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த நெஃப் கன்னை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வெறும் கொஞ்ச நேரம் தான், அதாவது ஒரு 20 செகண்ட் 40 செகண்ட். இது மாதிரி ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்கள், எல்லா புல்லட்டையும் இப்படி இறக்கிடுறேன். இந்த புல்லட்டை இப்படி உங்களுக்கு தனித்தனியாக தான் தருவாங்க, நாம தான் அதை சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், எனக்கு சிலதெல்லாம் தொடஞ்சிருச்சு, நாங்கள் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், எம்டி புல்லட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. வாங்க இது எப்படி ரீலோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த ஓட்டையில் போடுறேன்னு நினைக்கிறீங்களோ அங்கே பாருங்கள் அந்த ஓட்டையில் போடணுன்னா இப்படி பண்ணுங்கள். நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்படி சும்மா போட்டுட்டு விட்றாதீங்க, அது நல்லா அழுத்தி விடணும், அப்போ தான் சுடும். பாருங்கள், இன்னொன்றுத்தையும் போட்டு அழுத்தி விட்டுறேன். பாருங்கள், இன்னொன்றுத்தையும் அழுத்தி விட்டுறேன். இப்போ நீங்கள் இப்படி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அது இதாயிரும். அதனால் கொஞ்சம் இதை இப்படி திருப்பி விட்டு இது கொஞ்சம் இப்படி திருப்பி விட்டு இதை அழுத்தி திருப்பி அப்படியே பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால அது உடஞ்சிருச்சுலாம் இல்லை, அது அப்படி தான் மாடல் பண்ணியிருக்காங்க. இப்போது இதை நம்ம புல்லட்லாம் செட் பண்ணியாச்சு. அதை ஒரு தாட்டி எல்லாத்தையும் அமுச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இங்கே பின்னாடி இந்த வெள்ளை கலர்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் இப்படி இழுத்துனா சும்மா வரும். அதை நீங்கள் பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கோங்க. இங்கே எலீட்னு எழுதியிருக்கும், அந்த எலீட் ஒயிட் கலர் தான் பிடிக்கணும். இங்கே பாருங்கள், உள்ளார ஸ்ப்ரிங் இருக்கா இருந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஸ்ப்ரிங் இருக்குது. இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு அது வருது, அதனால தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஆனால் அப்படி விட்டுறாதீங்க. இப்படி இழுத்து முடிச்ச வாட்டி இப்படி விட்டுருங்க, அது நல்லா சத்தம் கேட்கணும். இப்போ பாருங்கள், ஈஸி தான். அது இழுத்து முடிச்ச உடனே ஜூஸ் ஆகிடும். அப்புறம் நீங்கள் கீழே இந்த பட்டனாக இருக்கும், இது அழுத்தினீங்கன்னா போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இதை முடிஞ்சிருச்சு.